ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்னைக்கு நாம எதை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்க ஆண்ட்ராய்ட் ஃபோனில் சூப்பரான ஒரு ட்ரிக்ஸாக பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம மொபைலில் பார்த்தீங்கன்னா யாராவது கால் பண்ணால் ரிங்டோன் தான் நம்ம வந்து செட் பண்ணியிருப்போம். ஸோ அந்த ரிங்டோனவே பார்த்தீங்கன்னா வீடியோவை நம்ம எப்படி செட் பண்ணுறது, அது டீட்டெயில்ஸை பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைல் யாராவது வந்து கால்ஸ் ஏதாவது வருதுன்னா அது பார்த்தீங்கன்னா வீடியோ ரிங்டோனாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். ஸோ அந்த வீடியோ ரிங்டோனை நம்ம எப்படி மொபைலில் ரிங்டோனை எப்படி செட் பண்ணுறது, அதை டீட்டெயில்ஸை பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ட்ரிக்ஸ்னே சொல்லலாம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்மளோட என்டிடி ஃபேமிலி ஜாயின் பண்ணாங்க உடனே சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கங்க. அப்படியே பார்த்துல பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைல் ஏதாவது ஒரு கால்ஸ் வருது அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைலில் பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்தீங்கன்னா ரிங்டோனாக ஷோ ஆகும். அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச வீடியோஸ் வந்து நீங்கள் ரிங்டோனாக நீங்கள் வந்து செட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸாக இருக்குது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஏதாவது வீடியோ ரிங்டோனாக செட் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா இந்த வீடியோ அவங்க ஷேர் பண்ணுங்கள். இதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு அப்ளிகேஷன் வந்து தேவைப்படுது. இந்த அப்ளிகேஷனோட லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் தரேன். ஸோ இந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. டவுன்லோட் பண்ணிட்டு இன்ஸ்டால் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைலில் வந்து அலோஸ் எல்லாமே, அதாவது உங்கள் மொபைலில் சில பர்மிஷன்ஸ் எல்லாமே கேட்கும். அந்த பர்மிஷன் எல்லாமே கொடுத்து வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 2 சிம் யூஸ் பண்ணுறீங்கன்னா எந்த சிம்முக்கு நீங்கள் இந்த ஆப்பை நீங்கள் வந்து யூஸ் பண்ணி போகிறீங்க அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் வந்து கேட்கும். ஸோ அதெல்லாமே கொடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி வீடியோவை செட் பண்ணுறது அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் வந்து டெமோ வீடியோவில் சொல்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மறக்காமல் இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ண மட்டும்தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச வீடியோவை உங்களோட மொபைலில் பார்த்தீங்கன்னா ரிங்டோனை செட் பண்ண முடியும். ஸோ எப்படி செட் பண்ணுறது டீட்டெயில்ஸ் எல்லாமே டெமோ வீடியோ ஃபுல்லாக பார்த்தலாம். அதனால் டெமோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ இந்த அப்ளிகேஷனோட லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். ஸோ டவுன்லோட் பண்ணிட்டு இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் இன்டர்ஃபேஸ் இருக்கும். ஸோ ஓப்பன் பண்ணிட்டு இதில் பார்த்தீங்கன்னா கெட் ஸ்டார்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். அந்த கெட் ஸ்டார்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 2 சிம் யூஸ் பண்ணுறீங்கன்னா 2 சிம் இதில் வந்து ஷோ ஆகும். நீங்கள் எந்த சிம் வந்து அதாவது வீடியோ ரிங்டோன் செட் பண்ணுறீங்களோ அந்த சிம்மு கிளிக் பண்ணிட்டு வெரிஃபை சிம் 1 அண்ட் சிம் 2ன்னு காட்டும். ஸோ அந்த மாதிரி வெரிஃபை, அதாவது சிம் 1 கிளிக் பண்ணிங்கன்னா சிம் 1 காட்டும். அது சிம் 2 கிளிக் பண்ணிங்கன்னா சிம் 2ன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் காட்டும். நீங்கள் எந்த சிம் கிளிக் பண்ணுறீங்களோ வெரிஃபை கொடுத்துருக்கேன். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா வெரிஃபை ஆப்ஷன் இருக்குது. வெரிஃபை கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பரை வந்து என்டர் பண்ண சொல்லும். அதாவது உங்களோட மொபைல் நம்பரை நீங்கள் வந்து கரெக்டாக என்டர் பண்ணிக்கங்க. அதாவது சிம் 1ல் வெரிஃபை கொடுத்தீங்கன்னா அந்த சிம் 1 நம்பரை பார்த்தீங்கன்னா இதில் வந்து என்டர் பண்ணிக்கோங்க. ஸோ என்ட்ரு பண்ணி முடிச்சுட்டு கீழே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்களோட, அதாவது நீங்கள் என்ட்ரு பண்ண மொபைல் நம்பருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கால் வரும். ஸோ அது பார்த்தீங்கன்னா வெரிஃபிகேஷனுக்காக தான். ஸோ கால் பண்ணிக்கலாம், இல்லைனா எஸ்எம்எஸ் ஆப்ஷன் இருக்குது. ஸோ அந்த எஸ்எம்எஸ் வந்துட்டு அதில் வந்து கோடு, அதாவது 1 டைம் பாஸ்வேர்டு கோடு வரும், ஓடிபி. ஸோ அந்த ஓடிபி என்ட்ரு பண்ணி முடிச்சது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜுக்குள்ளே வருவீங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அதாவது ஃபேஸ்புக் அக்கௌண்ட் வச்சு நீங்கள் வந்து கிரியேட் பண்ண வேண்டியது இருக்கும், இல்லை கூகுள் அக்கௌண்ட் வச்சு கிரியேட் பண்ண வேண்டியது இருக்கும். அப்படி இல்லைனா கிரியேட் ப்ரொஃபைல் மேனுவல், அதாவது இதுலேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அக்கௌண்ட் கிரியேட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஆப்ஷன்ஸும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு கூகுள் அக்கௌண்ட் வச்சு கிரியேட் பண்ணுறீங்கனாலும் பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணிக்கலாம். ஸோ நான் பார்த்தீங்கன்னா கிரியேட் மேனுவல் அக்கௌண்ட் கொடுத்துக்கிறேன். ஸோ திரும்பவும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜில் வந்துடும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஆட் ஃபோட்டோ ஆர் வீடியோன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் உங்களுக்கு வந்து ஷோ ஆகும் கீழே. அந்த ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கேலரிக்குள்ளே போகும். ஸோ கேலரிக்குள்ளே போயிட்டு நீங்கள் வந்து எந்த வீடியோவில் நீங்கள் வந்து செட் பண்ண நினைக்கிறீங்களோ அந்த வீடியோ நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு என்னோட ஃபோட்டோவில் இருக்கிற ஒரு வீடியோ வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மியூசிக் ஆட் பண்ணுறதா இருந்தால் சைடில் மியூசிக் ஆப்ஷன் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் ஃபோட்டோஸ் ஆட் பண்ணுறதா இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இதே மெத்தட் யூஸ் பண்ணி வீடியோக்கு பதிலாக ஃபோட்டோஸும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆட் பண்ணி முடிச்சுட்டு சேவ் அப்படிங்கிற ஆப்ஷன் உங்களுக்கு வந்து கீழே வந்து ஷோ ஆகும். அந்த சேவ் அப்படிங்கிற ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ், அதாவது இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்தெந்த கான்டாக்ட்ஸ் எல்லாமே அதாவது நீங்கள் செட் பண்ண நினைக்கிறீங்களோ அந்தந்த கான்டாக்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த கேமரா சிம்மில் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து செட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன்ஸும் அவைலபிளாக இருக்குது. இல்லைனா ஸ்கிப் பண்ணிவிட்டு கூட நீங்கள் வந்து போய்க்கலாம். ஸோ இப்போ வந்து ஸ்கிப் ஆப்ஷன் கொடுத்துட்டு நான் வந்து போய்க்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரிங்டோன் வந்து செட் ஆயிடுச்சு. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா ஸ்கிப் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கிறேன். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா அதாவது வேறு சாங்ஸ் சேஞ்ச் பண்ணுறதா இருந்தாலும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இதில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச வீடியோஸ் ஆர் ஃபோட்டோஸ், அதாவது ரிங்டோனை நீங்கள் வந்து செட் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப சூப்பரான ஒரு ட்ரிக்ஸ்னே சொல்லலாம். இந்த ஆப்போட லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். மறக்காம இன்ஸ்டால் பண்ணி இந்த ட்ரிக்ஸை உங்கள் மொபைல் நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு ட்ரிக்ஸ்னு சொல்லலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தெரியாமல் இந்த வீடியோ அவங்க ஷேர் பண்ணுங்கள். ஸோ டெமோ வீடியோ மூலமாக பார்த்துருப்பீங்க. எப்படி உங்களுக்கு பிடிச்ச வீடியோஸை இந்த ஆப் மூலிமா நம்ம எப்படி ரிங்டோனாக செட் பண்ணுவோம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டு ஈஸியாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச வீடியோஸ் அண்ட் ஃபோட்டோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரிங்டோனாக நீங்கள் வந்து செட் பண்ணிக்கலாம். யாராவது கால் பண்ணாங்க பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடியோ செட் பண்ணிங்கன்னா வீடியோஸ் வந்து டிஸ்பிளே ஆகும். இல்லை இமேஜ் செட் பண்ணிங்கன்னா நீங்கள் அதாவது செலக்ட் பண்ண இமேஜ் வந்து யாராவது கால் பண்ணாங்க அது வந்து டிஸ்பிளே ஆகும். ஸோ இந்த மாதிரி ட்ரிக்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக இது வரைக்கும் தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஆப்பை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், பிடிக்கலாம் நான் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தெரியாமல் இந்த வீடியோ அவங்க ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி புதுசாக ஆண்ட்ராய்ட் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.